குருநாகல் மெல்சிரிபுர நாவுயன ஆரண்ய சேனாசன மலைப்பகுதியிலேயே அமைந்துள்ளது. இதனால் பிக்குகள் வசிக்கும் மடங்களுக்கு பயணிப்பதற்கு வசதியாக கேபிள் கார் பயன்படுத்தப்படுகின்றது. இது பல ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. நேற்றிரவு பிக்குகள் மடங்களுக்கு செல்வதற்காக கேபிள் காரில் ஏறியுள்ளதுடன் அது சிறிது நேரத்திலேயே உடைந்து விழுந்துள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் 13 பிக்குகள் அதில் பயணித்துள்ளனர். விபத்தை அடுத்து போலீசாரும் பிரதேச மக்களும் இணைந்து காயமடைந்த பிக்குகளை மீட்டு குருநாகல் போதனா வைத்தியசாலை மற்றும் பொல்பிட்டிகாம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். உயிரிழந்த 7 பிக்குகளில் ரஷ்யாவை சேர்ந்த 2 பிக்குகளும் கம்போடியாவைச் சேர்ந்த பிக்கு ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர்.